அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு சுரேஷ் கிளாஸ். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, என்விரான்மெண்டல் கெமிஸ்ட்ரியில் என்னென்ன டாபிக்ஸ் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆசிட் ரெயின் அண்டு ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆசிட் ரெயினால் நம்மளுக்கு என்னென்ன ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட் ஏற்படுது அப்படின்றத பற்றியும், லாஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்த்துருந்தது பொல்யூஷன் அப்படின்றத பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, ரெண்டாவது வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது ஆசிட் ரெயின். வாட் இஸ் ஆசிட் ரெயின்னா என்ன? அமிலமலை அப்படின்னு பார்த்தோன்னா, வேறு இண்டஸ்ட்ரியில் இருந்தும் சரி, ஆட்டோமொபைல்ஸில் இருந்தும் சரி என்ன வெளியே வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ரிலீஸ் த அசிட்டிக் ஆக்சைடாக இருக்கக்கூடிய சல்ஃபர் டை ஆக்சைடு அண்டு நைட்ரஜன் டை ஆக்சைடு. அதாவது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரியில், பல டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியில் நம்மளை சுற்றி என்விரான்மெண்ட்டில் நிறைய இருக்குது. அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து என்ன வெளியே வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, சல்ஃபர் டை ஆக்சைடு அண்ட் நைட்ரஜன் டை ஆக்சைடு இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேஸஸ் வெளியே வந்துட்டுருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆட்டோமொபைல்ஸ்லேருந்து வெளியே வந்துருக்கக்கூடிய கார்பன் மோனாக்சைடு இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேஸஸ் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய மாய்ச்சர்ஸ் கூட போய் மிக்ஸ் ஆகக்குள்ளே என்ன ஆகிட்டுருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ரெயின் எல்லாமே என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆசிடாக ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுதான் நம்ம என்ன சொல்லிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிட் ரெயின். Whereas industrial and automobiles release the acidic oxide like the sulfur dioxide, nitrogen dioxide and hydrochloric vapors. இந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே dissolve the moisture. அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய மாய்ச்சர்ஸ் கூட மிக்ஸ் ஆகக்குள்ளே, டிசால்வ் ஆகக்குள்ளே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டு ஃபார்ம் த ஆசிட் ரெயின். ஓகேங்களா? இதுதான் 2 மார்க் கொஷனில் கேட்பாங்க. வாட் இஸ் ஆசிட் ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு. வேறு இண்டஸ்ட்ரியில் இருந்தும் சரி, ஆட்டோமொபைல்ஸில் இருந்தும் சரி ரிலீஸ் ஆகி வெளியே வந்திருக்கக்கூடிய அசிடிக் ஆக்சைடு like the sulfur dioxide, nitrogen dioxide and hydrochloric vapors dissolve in moisture to form a acid rain அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கான ஜஸ்ட்டு வீடியோ யூடியூப்பில் அடித்தோம்னா நம்மளுக்கு வரும். இப்போ அதிலிருந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நார்மலாக வரக்கூடிய ரெயின் வாட்டர்னுடைய pH லெவலில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5.6 அப்படின்றது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆல்ரெடி pH ஸ்கேல் படிச்சிருப்போம். 0 to 14 அப்படின்னு சொல்லியிருக்கும். 7ன்றது நியூட்ரல், 7 விட கம்மியாக இருந்தால் அது எல்லாமே ஆசிட், அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் 7 to 14 இருந்தது அப்படின்னு சொன்னால் அல்கலைன் ஆர் பேஸ் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். இப்போ நார்மலாகவே ரெயின் வாட்டர்னுடைய pH லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா 5.6. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கூட அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, சல்ஃபர் டை ஆக்சைடு இந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே அது கூட மிக்ஸ் ஆகக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, pH லெவல் 5.6 விட கம்மியாக ஆரம்பிச்சிடும். இப்போ கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த வாட்டர் எல்லாமே என்னவா கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆசிடாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியல்ஸ்லேருந்து என்ன வெளியே வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, சல்ஃபர் டை ஆக்சைடு அண்ட் நைட்ரஜன் டை ஆக்சைடு இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேஸஸ் எல்லாமே வெளியே வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேஸஸ் எல்லாமே நார்மலாக அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய மாய்ச்சர்ஸ் கூட போய் மேகத்துக்கு கூட போய் மிக்ஸ் ஆகக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாமே வாட்டர் கூட மிக்ஸ் ஆகக்குள்ளே அசைடாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அண்டு வாட்டர் கூட மிக்ஸ் ஆகக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சல்ஃபியூரிக் ஆசிட் H2SO4 அண்ட் நைட்ரஜன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன், வாட்டர் கூட மிக்ஸ் ஆகக்குள்ளே நைட்ரிக் ஆசிட் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆசிட் எல்லாமே அந்த ரெயின் வாட்டர் கூட மிக்ஸ் ஆகக்குள்ளே அந்த வாட்டர் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபுல்லாக அசிடிக்காக ஃபார்ம் ஆகிடும். அதுதான் நம்ம என்ன சொல்லிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆசிட் ரெயின். வேறு இண்டஸ்ட்ரியிலேருந்தும் சரி, ஆட்டோமொபைல்ஸ்லேருந்தும் வெளியே வந்திருக்கக்கூடிய அசிடிக் ஆக்சைடாக இருக்கக்கூடிய சல்ஃபர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு அண்ட் ஹைட்ரோக்ளோரிக் வேப்பர்ஸ் டிசால்வ் இன் த மாய்ச்சர்ஸ் கூட டிசால்வ் ஆகக்கூடியதுக்கு தான் நம்ம என்ன சொல்லிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, டிசால்வ் ஆகி ஃபார்ம் த ஆசிட் ரெயின் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த ஆசிட் ரெயினால் நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை வரும், ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட் ஆஃப் ஆசிட் ரெயின் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஆசிட் ரெயின் மேக் த சாயில் மோர் அசிடிக். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மண் எல்லாமே என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த ஆசிட் ரெயின் வந்து ரெயினில் வரக்கூடிய ஆசிட் கூட மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த சாயில் ஃபுல்லாக அசிடிக்காக கன்வெர்ட் ஆகிடும். அதனால் தேர்பை த ரிடியூஸ் த ஃபெர்டிலிட்டி ஆஃப் த சாயில்ஸ். அந்த சாயிலில் எந்த ஃபெர்டிலிட்டியுமே வளரவே வளராது, ப்ராசஸ் எதுவுமே பண்ணவும் முடியாது ஒன்று. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், தி எஃபெக்ட் த க்ரோத் ஆஃப் பிளான்ட்டினுடைய க்ரோத் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளரவே வளராது. அதுலேருந்து நம்மளுக்கு தேவையான ஈல்டும் எதுவுமே கிடைக்காது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் டு எஃபெக்ட் த ஃபிஷ்ஷஸ் அண்ட் ரெடியூஸ் த பாப்புலேஷன் ஆஃப் த அக்யூட்டிக் ஃபிஷ்ஷஸ். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஃபிஷ்ஷஸினுடைய
பாப்புலேஷனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா நடக்கவே நடக்காது. அக்யூட்டிக் ஸ்பீசஸ் நீர்வாழ் உயிரினங்களுக்கும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் நடைபெறாமல் மெயினாக ரெடியூஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஏன்னா அது ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிடிக்காக கன்வெர்ட் ஆகும். அப்போ அந்த அசிடிக்காக கன்வெர்ட் ஆகக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய அனிமல்ஸும் சரி அக்யூட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே டெத் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டு பாடி மேக் த டேமேஜ். இப்போ இந்த ஆசிட் ரெயின் ஒரு பில்டிங்ஸ்லையோ அல்லது வெஹிக்கிள்ஸ்லையோ ஸ்ட்ரக்சர் மெட்டீரியல்ஸ் மேலே படக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக அந்த பில்டிங்ஸ்னுடைய ஸ்ட்ரக்சர் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகும். வெஹிக்கிள்ஸ் மேலே பட்டுச்சுனாலும் அந்த மெட்டீரியல் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரோசின் ஃபார்ம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் த எஃபெக்ட் த ஹியூமன் பெயின் லைஃப் சிஸ்டம் ஆர்கான்ஸ் லைக் த ஸ்கின் லங்ஸ் அண்ட் ஹேரும் மெயினாக எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் த ஃபேமஸாக இருக்கக்கூடிய மெமரபிள் மூமெண்ட்டாக இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் கோவில் ஆகட்டும் தாஜ்மஹால் இந்த மாதிரி இருக்கக்கூடியது மெயினாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவியர்லி டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு இதில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த வீடியோவில் ஒரு 2 மார்க் கொஸ்டின் அண்டு ஆம்ஃபுல் எஃபெக்ட் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணி பார்த்துருக்கோம். இப்போ இதனுடைய கண்டினியூவை அடுத்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.